இதற்கு முந்தின வீடியோவில் உங்களுக்கு இதில் என்னென்ன சேர்க்கணும் இந்த சூப்பில், வெஜிடபிள் சூப், ஆர்கானிக் சூப் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது ஃபைனலாக வடிகட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பெப்பர் தூளும் கூட சால்ட்டும் நம்ம சேர்த்துக்கிறோம். இதுதாங்க அந்த சூப்பு. ரொம்ப நல்ல ரிச் இன் நியூட்ரியன்ட்ஸ், மினரல்ஸ், விட்டமின்ஸ் இதெல்லாமே நிறைய இருக்குது, சத்து பொருட்கள். மேலுமாக இப்போ வந்து தமிழ்நாட்டில் அங்கங்கே வந்து நிறைய மக்கள் வந்து தொண்டை வலி இல்லாட்டியும் தொண்டை கரகரப்பு, இருமல், ஒரு 3-4 வாரங்களாக கட்டுக்கடங்காத இருமல்கள், ட்ரை காஃப் என்று சொல்லக்கூடிய வறட்டு இருமல் மற்றும் சளி பிடித்த இருமலும் சரி இருக்கிறது. தொடர்ச்சியாக இரும்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப தீர்வாக அமையுங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும், இதமாக இருக்கும் தொண்டைக்கும். இருமலும் கட்டுக்குள் வரும். நமக்கு தேவையான சத்துக்களும் இதில் கிடைக்கும். நீங்கள் இதை பயன்படுத்துங்க, பலனடையுங்கள். நன்றி.